ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரம்ஜான் சமையல். காய்கறிகள் எதுவும் சேர்க்காமல் எப்படி சிம்பிளான மோர் குழம்பு செய்யலான்றது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு கூடவே காரசாரமாக உருளைக்கிழங்கு பொரியல் தான் செஞ்சுருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க மோர் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் பச்சரிசி எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்றேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணீர் சேர்த்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வைக்கிறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஊறின பருப்பை சேர்த்துட்றேன். இதோட ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். இதோட கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தயிர் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. மீடியமான புளிப்பில் இருக்கக்கூடிய தயிராக எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்றி எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளிப்பு கொடுக்குறேன். அது பொன்னிறமானவொன்னே கொஞ்சமாக மணமாக இருக்கிறதுக்கு பெருங்காயம் சேர்க்குறேன். இதோட ஒரு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இதில் நம்ம எந்த விதமான காயும் சேர்க்கலைங்க. ஆனால் மோர் குழம்பு தான் செய்கிறோம். அதனால் வெங்காயம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸை கடாயில் சேர்த்துட்டேன். மஞ்சளும் உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு குழம்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் கொதி வரணுங்க. நல்லா கொதித்த பிறகு கொத்தமல்லி தழைகளை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நமக்கு சுட சிம்பிளான மோர் குழம்பு டேஸ்டியாக தயாராகிடுச்சுங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தி ஃபுட், ஹெல்த்தி லைஃப். வீடியோ வாட்சிங் தேங்க்யூ. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.